மழை இல்லையென்றால் பசுமை நிலைக்குமா? Can greenery survive without rain? விசும்பின் துளிவீழின் அல்லால்மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. வானத்திலிருந்து மழைத்துளிகள் பெய்யாவிட்டால் பசுமையான புல் காணப்பட முடியாது. Without raindrops from the sky, even green grass will not be seen. மழை இல்லையென்றால் வாழ்வும் இல்லை. நீரை பாதுகாக்க வேண்டும். Without rain there is no life. We must conserve water. உங்கள் கருத்தை காமெண்ட் செய்யுங்கள். Share your thoughts in the comments.